ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் ஒரு சூப்பரான வணக்கத்தை சொல்லிவிட்டு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கார் வாஷ் பண்ணுறது எப்படின்னு. ஆமாங்க, யூஎஸில் கார் வாஷ் ஆட்டோமேட்டிக்காக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கேஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டுருக்குறோம். இது வந்து நம்ம ஊரில் இருக்கிற பாரத் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் மாதிரி தான். யூஎஸில் வந்து பெட்ரோல் பங்க்குன்னு சொல்ல மாட்டாங்க, அதுக்கு பதிலாக கேஸ் ஸ்டேஷன் தான் சொல்லுவாங்க. இங்கே மோஸ்ட்லி எல்லா கேஸ் ஸ்டேஷன்லேயும் கார் வாஷ் வந்து இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து எக்ஸான் கேஸ் ஸ்டேஷன். அந்த கார்னரில் இருக்கிறது தான் கார் வாஷ் பண்ணுற ரூம். 5 நிமிஷத்தில் கார் வாஷ் பண்ணிடலாம், வாங்க போகலாம். இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக செல்ஃப் சர்வீஸ் தாங்க. அங்கே மொத்தம் 3 சர்வீஸ் இருக்குது, கோல்டு, சில்வர், பிரான்ஸ்னு. கோல்டு வந்து $12, சில்வர் $10, பிரான்ஸ் வந்து $8. ஆல்ரெடி உள்ள யாரோ இருக்காங்க போல் இருக்குது, அதனால தான் அந்த டோர் க்ளோஸ்டாக இருக்குது. அவங்க முடித்ததும் இந்த டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். இந்த மிஷினில் நமக்கு தேவையான சர்வீஸை சூஸ் பண்ணிவிட்டு இல்லை கிரெடிட் கார்டு வச்சு நம்ம வந்து பே பண்ணிடணும். இப்போ அந்த டோர் ஓப்பன் ஆகிடுச்சு, வாங்க உள்ளே போகலாம். இந்த மிஷினுக்கு பேர் வந்து மார்க் 6ன்னு சொல்கிறாங்க. இதை விட அட்வான்ஸ்டு கார் வாஷன்லாம் இருக்குதுங்க. இந்த மாதிரி மிஷின் வந்து முன்னாடியும் பின்னாடியும் போகாமல் மிஷின் அங்கங்கே இருக்கும். நம்ம வந்து காரை ஸ்லோவாக உள்ளே ஓட்டிகிட்டு போனால் போதும். இப்படி வந்து காரை ஸ்டாப் பண்ணி நிற்க வேண்டாம். இங்கே தெரியுதுல இந்த க்ரீன் லைட், இது வந்து ரெட் லைட் ஆகிற வரைக்கும் மெதுவாக முன்னாடி போகணும். ரெட் லைட் வந்த அப்புறம் காரை ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே வெயிட் பண்ணணும். கார் வாஷ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இங்கே மேலே தெரியுதுல, இந்த பைப்பில் இருந்து தான் தண்ணி, ஷாம்பு எல்லாமே வரும். எல்லாமே நல்லா ஹை ப்ரெஷரில் வந்து ஃபுல் காரையும் க்ளீன் பண்ணிடும். ஃபஸ்ட்டு காரை லைட்டாக நினச்சி விடுது. அப்புறம் அதுலேயே சோப்பு மிக்ஸ் பண்ணி வாட்டர் அடிக்குது. இப்போ நல்லா ஹை ப்ரெஷரில் வாட்டர் அடித்து விடுது. பாருங்க, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, சைடில் எல்லா பக்கமும் நல்லாவே தண்ணி அடித்து க்ளீன் பண்ணுதுங்க. இதுக்கு பேர் தாங்க ட்ரைஃபோம் சோப்பு. இந்த க்ரீன் கலரில், க்ரீன் ப்ளூயிஷ் கலரில் இருக்குல்ல, இதை வந்து கம்ப்ளீட்டாக காரை க்ளீன் பண்ணி நல்லா ஷைனிங்காக மாற்றிடும். பாருங்கள் எவ்வளோ திக்காக அப்ளை பண்ணியிருக்குதுன்னு. இதில் இப்போ அப்படியே லைட்டாக வாட்டர் அடித்து அதுலேயே நிறைய ஃபோம் வர வைக்குது.
மறுபடியும் நல்ல ஹை ப்ரெஷரில் வாட்டர் அடித்து விடுது. அந்த ஃபோம் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிற வரைக்கும் முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு வருது. ஸோ மொத்தத்தில் 4 தடவை வந்து அந்த ஹை ப்ரெஷரில் வாட்டர் அடித்து விடுது. சைடு விண்டோஸு கூட நல்லா க்ளீன் பண்ணியிருக்குது பாருங்கள். இப்போ கார் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். டோர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. இங்கேயும் இந்த க்ரீன் லைட் வந்து மாறிடுச்சு. ரெட் லைட்டாக இருந்தது, இப்போ க்ரீன் லைட்டாக மாறிடுச்சு. இப்போ இதை ட்ரைவ் பண்ணுறதுக்கு நம்ம காரை ஸ்லோவாக வெளியே ஓட்டிகிட்டு போகணும். அங்கே மேலே தெரியுதுல அந்த 3 ஃபேன், அதுதான் க்ளீன் பண்ண போகுது. நம்ம இப்போ ஸ்லோவாக காரை வெளியே ஓட்டிகிட்டு போகலாம். இப்படி ட்ரைவ் பண்ணுறதுக்கு மொத்தம் 60 செகண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே நம்ம காரை ஸ்லோவாக வெளியே ஓட்டிகிட்டு வந்துடணும். இங்கே தெரியுதுல்ல, இதாங்க அந்த டைமர். இந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும். ஆச்சரியமாக இருக்குதுல்ல, யாரையும் பார்க்காம யார்கிட்டையும் பேசாமல் 5 நிமிஷத்தில் கம்ப்ளீட்டாக ஃபுல் ஆட்டோமேட்டிக் கார் சர்வீஸ் வந்து பண்ணிட்டோம். கொரோனா லாக்டவுனில் கூட இவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. செம்மையாக இருக்குல்ல. நம்ம ஊரில் இதே வேலையை பார்க்குறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 பேராவது வேணும். காரை ஒருத்தன் க்ளீன் பண்ணணும், காரை ஒருத்தன் துடைக்கணும். ஒரு மினிமம் ஒரு 1 ஹவராவது ஆக்கிடுவாங்க. இப்போ இந்த மிஷின் இருக்கிறதுனால அந்த 2 பேருக்கும் வேலை இல்லை. இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் நிஜமாகவே நல்லது தானா? இதை பற்றின உங்களுடைய தாட்ஸை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், i3 vlogக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் மறுபடியும் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.